உருவாக்குறேன் நான் மழையை வந்து உருவாக்குறேன். கிளைமேட் சேஞ்சர். உலகம் பூரா நான் தான் வர வைக்கிறேன். செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு. ஒவ்வொரு பிறவிலையும் அந்த ஒவ்வொரு சித்தர்களா நான் வந்திருக்கேன். காலத்தை மாற்றுவது. ஐயோ கொலை காட்ல இருக்க மவரை கொல்லாம விட மாட்டேன். நீ போயிருங்க. இந்த மாதிரி கேட்டா கோவம் வரது, உங்களுக்கு கோவம், எனக்கு கோவம் வரது. இப்ப வந்து இந்த எரும மாட்டை கும்பிட்டுட்டு நீங்க என்ன செய்வீங்க? பிரார்த்தனை பண்ணுவேன். ரீஜிஸ் போயிட்டு பிரார்த்தனை பண்ணுவேன். ஓ, ரீஜியஸ்னா யூரினா? யூரின். ஓ, கும்பிடு. போடாங்கடி வந்துருச்சு. எருமாடை நீ கும்பிட்டோன்னு தெரிச்சு ஓடுது. இங்க பாருங்க, என்னைய பாருங்க. நீங்க கும்பிட்டோன்னு எரும மாடு ஏன் தெரிச்சு ஓடுது? சரி, அதே. இப்ப நீங்க யூரின் போனீங்கன்னா மழை வரும். ஆமா. ஜட்டி போட்டு வந்துடுறேன். இது என்னடா அது ஆச்சரியமா இருக்கு. இப்ப மழை பெய்ய போகுது, இடி இடிக்க போகுது. நம்ம கண் முன்னாடியே வந்து அவர் ஏதோ வேண்டாரு. என்ன வேண்டாருன்னு தெரியல. ஏதோ வேண்டிக்கிட்டு இருக்காரு. வேண்டிட்டு இப்ப வந்து அவர் யூரின் போக போறாரு. இது வந்து இந்த யூரின் என்ன செய்யும்? காற்றுல போய் மேலே போயிருமா? மேலே போய் அந்த காற்று மூலமா மேகத்துக்கு போய் மழை வரும். அப்படியா? இதோட ஆச்சரியமா இருக்கு. மழை பெய்யறதுக்கு வந்து யூரின் போனா மழை பெய்யுங்கிற நில்லுங்க. யூரின் போனா மழை பெய்யுங்கிறது ஒரு பொய்யான தகவலா தெரியுது. எப்படி நீங்க யூரின் போனதுக்கு மழை எப்படி? என்னன்னு கேளுங்க. நமக்கு நான் எந்த தொழில் செய்யணும் அந்த தொழில் 24 கண்காணிக்கும். நான் சாப்பிட்டாலும் மழை வரும், உறங்கினாலும் மழை வரும். அங்க பார்த்து சொல்லுங்க. சாப்பிட்டாலும் உறங்கினாலும் மழை வரும். அதை பார்த்து சொல்லுங்க. சாப்பிட்டாலும் மழை வரும், உறங்கினாலும் மழை வரும், ஒன்றுக்கு இருந்தாலும் மழை வரும். அங்க பார்த்து சொல்லுங்க. அதை பார்த்து சொல்லுங்க. இங்க பார்த்து சொல்லுங்க. அதை பார்த்து சொல்லுங்க. நடந்து போனாலும் மழை வரும். இது வந்து என்னென்ன செய்யணுமோ அது என்னை கண்காணிக்கும். நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ? ஆமாங்க, ஹீட் இருந்தோம்னா வெளியே வந்துடலாங்க நமக்கு. உங்க உடம்புல வந்து ஹீட் வெளியேற மழை வந்துகிட்டே இருக்குமா? இப்படி அடிக்கடி வந்து இந்த மாதிரி மலைப்பகுதிக்கு வருவீங்களா நீங்க? மலைப்பகுதி, கடல், எல்லா பகுதியும் போவேன் நான். அப்படியா? எல்லா பகுதியும். எரும மாடை ஏன் கும்பிட்டீங்க? அது கோமாதான் என்ன? ஓ, அது யூரின் அதுவும் நல்லா யூரின் போறதுனால சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எப்படி பொய் சொல்றோம்னு கொஞ்சம் கூட மனசுல எதுவும் இது இல்லையே? பொய் சொல்றது என்ன? பொய்னா என்ன, உண்மைனா என்ன சொல்லுங்க வைப்போம். இப்ப ஒரு எரும மாட்டை கும்பிட்டுட்டு அங்க போய் யூரின் போனீங்க, இதனால மழை வரும்னு சொல்றது ஒரு பொய்யான தகவல் தான். ஆமா. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே. நான் சொல்றேன், நான் உறங்கினாலும் மழை வரும், நடந்தாலும் வரும், சாப்பிட்டு. ஏன்னா அந்த வேலை பார்க்கங்க. 24 நீங்க தூங்குனாலும் மழை வரும். அப்புறம் என்ன, ஒரு சாப்பிட்டாலும் மழை வரும், யூரின் போனா மழை வரும். அதுக்காக நான் இப்போ எல்லாமே செஞ்சு படுத்தா மழை வரும், சந்தோஷமா இருந்தா மழை வரும். 24 என்ன ஏக்கிட்டு இருக்குல்ல, சிரிச்சா மழை வரும். எது கவலைப்பட்டு கஷ்டப்பட்டதான் மழை வரும். நான் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டேன்னா மழை வராது. சந்தோஷமா எந்த வேலை செஞ்சாலும் மழை வரும். ஓகே, இவர் வந்து என்ன சொல்கிறார், உண்மையை சொல்கிறாருன்னு தெரில. வாங்க உள்ளே போய் ஒரு இடத்துல உட்காந்து நிதானமாக, நிறைய அங்கே ஒரு அமைதியான இடம் இருக்குது, அங்கே வந்து உங்களோட உண்மையில் எப்பெல்லாம் சொல்லுங்கள், நீங்கள் யாருங்கிறத காட்டுங்க. ஓகேவா? இங்கிட்டு வாங்க. எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ அறிவாரோ. நான் மனசாட்சி இல்லாமல் சொல்கிறீங்களங்க. எப்படி சந்தோஷமாக எப்படி சொல்லி பழகிட்டீங்க. அது ரெகுலர் ஆகிப்போச்சுல. வாங்க நேரம் யூரின் கொஞ்ச நேரத்தில் மழை பெஞ்சிட போகுது, கேமரா நனைஞ்சிட போகுது.